நான் இது வரைக்கும் காலேஜில் உண்மையை சொல்லணும்னு நினச்சதே இல்லை. ஆனால் அன்ஃபார்ச்சுனேட்லி இன்றைக்கி உண்மையை மட்டும்தான் பேசணுன்ற ஒரு சூழல் இடையில என்னென்னா, ஏப்பா எல்லாருமே கோல்டு மெடலிஸ்ட்டுன்னு சொன்னாங்க, அதெல்லாம் கை தட்டாமல் இருக்காதுப்பா, நம்மளும் ஜாலியாக இருக்கணும்ப்பா. ஸோ பி இன்ட்ராக்டிவ். கொஞ்ச காலமாகவே பொய் சொன்னால் இருமல் வர ஆரம்பிக்குது. அது ஏன்னு தெரில. அதனால் முடிஞ்ச வரையும் நான் இப்போ உண்மையை சொல்கிறேன். பொய் சொன்னேன்னா இருமல் தான். ஓகே, நான் இந்த காலேஜில் வந்து பயங்கரமான ஸ்டூடெண்ட். என்னை பார்த்தா பயங்கர டிஸ்டிங்ஷனான ஒரு பையன் தோணும். ஆனா ஒண்ணு, ஊருக்கு நம்ம என்னவா இருந்தாலும் வீட்டுக்கு அரசன்னு சொல்லுவாங்க. ஸோ நம்ம ஊருக்கு என்னவா போறதுக்கு முன்னாடி, ஊருக்கு நம்ம அரசன் ஆகணும்னா அதுக்கு போர் போகணும், பல விஷயங்களை ஆக்கிரமிக்கணும், ஜெயிக்கணும், பல இன்டலெக்சுவலான தாட்ஸோட இருக்கணும். ஆனால் அப்படிலாம் ஆறதுக்கு முன்னாடி அம்மா வந்து நம்மளை அரசன்றாங்க வீட்டில். வாய ராஜா அப்படின்னு. அப்படிதான் அந்த காலேஜ் என்னை ஆரம்பத்துலேருந்து ஒரு அரசனாகவே பார்த்துச்சு. ஆரம்பத்துலேருந்தே என்னை வந்து ஒரு வெற்றியாளனாகவே பார்த்துச்சு. இட்ஸ் சாமி அஸ் அ சக்ஸஸர்.